வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஜூலை மாதம் 2ஆம் தேதி இன்றைய நாட்கள் 17 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது வானிலை ஆய்வு மையம். இதன்படி அந்த மாவட்டங்கள் என்னென்ன இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்க போகிற மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். இப்போ ரீசெண்டாக டெல்டா மாவட்டங்களில் அதிகமான மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. முக்கியமாக 10 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் செந்தாமரை கண்ணன் அவர்கள் தமிழகம் நோக்கி வீசும் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக ஜூலை மாதம் 2ஆம் தேதி இன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடி மின்னலக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி பகுதியில் ஒரு சில இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக பல டெல்டா மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். வரும் ஜூலை மாதம் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். நன்றி, வணக்கம்.